பேர் என்னம்மா? வீட்டுக்கார பேரு ராமரா? எந்த ஊரு? சிவசங்கராபுரமா? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 21. எத்தனை ஆடு வாங்குனீங்க? எவ்வளவு நாளைக்கு? இல்ல எவ்வளவுக்கு வாங்குனீங்க? 30 ரூபா இருக்குங்க சார். ஒரு ஆடு ஒன்று 8000 9000 தனியா வாங்குவீங்க? ஆமாங்க சார். என்ன வேணும் தெரியுமா? தலைச்சேரி வேணும், அது மாதிரி தலைச்சேரி வேணும். எல்லாம் பெட்டை மட்டும் வாங்குனீங்க, கெடா வாங்கல? கெடா ஒன்று 3 பொட்டை ஆடு வாங்கணும். சரி, என்ன தீவனம் கொடுத்தீங்க? எனக்கே மாட்டுக்கு வாங்குற தீவனமே இதுக்கு தண்ணியில் கலந்துக்குவோம். எவ்வளோ போடுவீங்க ஒரு ஆட்டுக்கு டெய்லி? சும்மா ஒரு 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 படி அளவு போடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு படியா? ஆமாம், தண்ணியில் கலந்து போட்டுக்குவோம். எல்லா ஆட்டுக்குமே ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு படியா? எல்லா ஆட்டுக்கும் சேர்ந்து தண்ணியில் கலந்து கொடுத்துக்குவோம். ஒரு படிங்கிறது எத்தனை ஆட்டு கொடுப்பீங்கன்னு கேட்டேன். 20 ஆட்டுக்குமே ஒரு படியா? ஆமா, அரைப்படி ஒரு அன்னக்குடையில, இன்னொரு அரைப்படி இன்னொரு அன்னக்குடையில கலந்து தண்ணியில கலந்து கொடுத்துருவோம். தீவனத்திட்டு வந்து அறுத்து மிஷின்ல கொடுத்து கொண்டு வந்து போட்டுருவோம். இது எவ்வளோ இப்போ ஒரு வருஷத்துல இப்போ எவ்வளோ எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 21 இருக்குங்க சார். இப்போ 21 இருக்குது. அப்போ எவ்வளோக்கு வாங்கினீங்க? 30,000 வாங்க. இப்போ 21 எவ்வளோக்கு போகும்? அது எவ்வளோன்னு தெரியலைங்க சார். நம்ம பிடிச்சது பிடிச்சோம். ஆனால் இப்போ குடிக்கிறது நம்ம கிட்ட வந்து பிடிக்கிறதெல்லாம் கம்மி ரேட்டுக்கு தான் வாங்குறாங்க. நீங்கள் எவ்வளோ ரேட்? நாங்கள் கிலோ வந்து 260 ரூபான்னு பிடிச்சோம். வளர்ப்பு ஆடுங்கிறதுனால அப்படி கொடுத்தாங்க. வெட்டுக்கு கொடுக்கும் போது 180 ரூபான்னு பிடிப்பாங்களாம். இப்பயா நீங்கள் 150 தான் கொடுத்துருக்கீங்க? ஆமாம். எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க? ஒரே ஒரு கெடா மட்டும்தான் கிலோ 200 ரூபான்னு கொடுத்துருக்கோம். 6000 ரூபாய்க்கு விற்றேன். 6000 ரூபாய்க்கு 2 ஆடு உடம்பு சரியில்லாமல் செத்து போச்சு. இப்போ இருக்கிற 21 என்ன மதிப்பு இருக்கும்? அது தெரியல சார். சின்ன குட்டி இருக்கு, பெரிய ஆடு இருக்கு. சும்மா ஒரு மதிப்பு கேட்குறேன். அது எங்க வீட்டுக்காரரு 1 லட்சம் போகும் சார் என்னுடைய கணிப்பு. இப்போ இந்த 30,000 ரூபாய்க்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வருதுனாக்க லாபமா? லாபம் தாங்க சார் நினைக்கிறேன். நம்ம ஏன்னா கடையில வந்து தீனி வாங்கி போடாம நம்ம காட்டுல இருக்க இப்போ தீவன செலவு உங்களுக்கு கடையில் வாங்கி போடுறது எவ்வளோ ஆகும்? அது வந்து 3 மாசத்துக்கு 1500 ரூபா ஆகுதுங்க சார். ஒரு 3 மாசத்துக்கு 1500 தீவன செலவு. பரவாயில்ல, இது லாபம் தானே? லாபம் தாங்க சார். மேய்ச்சல் போட்டு போவீங்களா? இங்கே தான் இருக்குமா? மேய்ச்சலுக்குலாம் ஓட்டு போக மாட்டேன். இங்கே தான் இருக்கும். இந்த ஷெட்டு போடுறதுக்கு எவ்வளோ ஆச்சு? இதோ வீடு ஏற்கனவே இருந்ததுங்க சார். அதுலயே போட்டதுனால இந்த ஓட்டு வீடா இருந்துச்சு. கீழே மட்டும் இந்த ரீப்பர் அடிச்சுக்கிட்டீங்க. ரீப்பர் என்ன ரீப்பரு? தேக்கு மரம் தான் சார் சொன்னாங்க. வேப்ப மரம் தேக்கு மரம் எல்லாத்துலயும் கலந்து போட்டுருக்கு. ஏன் எல்லாம் தனித்தனியா 2 மேல தனியா பிரிச்சிருக்கீங்களாட்டிருக்கு? அதெல்லாம் அடிச்சுக்கிடுங்க சார். அதனால பிரிச்சுட்டு. அதனால பெருசும் சின்னதும் தனித்தனியா வச்சிருக்கீங்க. ஏதாவது நோவு வந்துச்சிங்களா? நோவுல இல்லைங்க சார். நோய் எதுவும் வரல. என்ன பண்ணுவீங்க? ஏதாவது மருந்து ஊற்றுவீங்களா? தடுப்பூசி? டாக்டர் வசதி ஊசி போடுவீங்க. சக்திவேல் டாக்டர். இந்த பக்கம் என்னது வச்சிருக்கீங்க? இது தீவனம் போறதுக்கா? அடியில் வந்து புழுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இதெல்லாம் கிளீன் பண்ணுவீங்க? 8 நாளைக்கு ஒரு தடவை. சரி சரி. ரீப்பருக்கு ஒரு ரீப்பர் 1 இன்ச்சு இடைவெளி வச்சிருக்கீங்களாட்டு இருக்குது. பழைய ஷெட் அப்படியே போட்டுக்கிட்டீங்க. அப்போ லாபம் தான். நான் ஒரு ஆட்டு பண்ண வைக்கிறேன்னா வைக்கலாமா? ஏன்னா வைக்கிறதுக்கு முன்னாடி வச்சவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும் லாபமானு சொல்லி. வைக்கலாங்களா? உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு? என்ன ஆச்சு அவருக்கு? ஒரு ஆக்சிடென்ட்ல கால் போயிடுச்சு முட்டியோட. அதுக்கப்புறம் நகை வீடெல்லாம் வித்துட்டு ஒரு வண்டி ஒன்று போட்டோம். என்ன வண்டி? டாக்ஸி தான். அப்படின்னா 7 லட்ச ரூபா கடனுக்கு 7 லட்ச ரூபாய்க்கு வெட்டி கட்டிக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இந்த ஆட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஏன் ஆடு பண்ணுங்கிற ஐடியா வந்துச்சு? அவரு ஒண்டியுமே வண்டியை ஓட்டி சமாளிக்க முடியல. என்னாலையும் வந்து இடுப்புல கொஞ்சம் எலும்பு கொஞ்சம் கிராக் ஆயிருக்கு. நானும் வேலைக்குலாம் போய் களைலாம் வெட்ட போக முடியாது. அதனால சரின்ட்டு இது வச்சா நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் அப்படின்றது. வெளியில போக தேவையில்லை. ஆனா இப்ப இது லாபகரமா தான் இருக்கு. லாபகரமா இருக்கு விவசாயம் பண்றதை விட. ஆமாங்க சார். விவசாயம் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த உங்க சொந்த நிலம் இருக்கா? சொந்த நிலம் இருக்குங்க சார். அதுக்குன்னா வண்டி விட்டு உழவு ஓட்டணும், உரம் போடணும். அதுக்கெல்லாம் நிறைய செலவு இருக்குங்க சார். இருந்தாலும் ஆட்டுலாம் நமக்கு லாபம் இருக்குங்க சார். லாபம் இருக்கு. இப்போ அதில் என்ன பண்ணிருக்கீங்க? இது சொந்த நிலம் இங்கே கம்மியாக தான் இருக்கு. அங்கே நாங்கள் வந்து குத்தகை ஓட்டிட்டு இருக்கோம். அதுல இருந்து தீவனம் போட்டு எடுத்து வந்துடுறீங்க. போட்டு எடுத்துட்டு வந்து இங்கே ஆட்டுக்கு நிறைய கோஃபோர் தீவனமா? ஆமாங்க சார். பில்லு போட்டிருக்கீங்க. ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு பரவாயில்ல, முடியாமல் இருக்கப்போ இது நல்ல லாபமாக தான் இருக்கு சார். ஓகே, நன்றிம்மா. இதை வச்சு தான் எங்கள் பிள்ளைங்கள 2 பேரையும் நாங்கள் தனியார் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஃபீஸ் 5ஆவது படிக்கிறா, பையன் 3ஆவது படிக்கிறான். பிள்ளைங்களுக்கு ஒருத்தருக்கும் வருஷத்துக்கு 5000 ரூபாய் ஆகுது. நானும் படிக்கல, எங்கள் வீட்டுக்காரும் படிக்கலாங்களா, 4ஆவதோட நின்றுட்டோம். அதனால நம்மளை விட பிள்ளைங்களாவது நல்லா இருக்கு.
நம்பிக்கை விட்டுற மாதிரி இருக்குது இந்த தொழில். பரவாயில்லைங்க சார். ஓகே, நன்றிம்மா.